Hi guys, I'm Tish. Welcome to GNK Birds. கைஸ் இன்றைக்கி வீடியோ பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ சண்டேனாலே வந்து நம்ம டேலாம் இல்லை. நம்மளோட வேர்ல்டில் வந்து என்னென்னலாம் நடக்கக்கூடாதோ அதுதான் வந்து இப்போ ஒரு 10 நாளாக வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற அந்த டபுள் ஃபேக்டர் பேர் பார்த்துருக்கீங்களா? ஸோ இதுதான் வந்து மேலு. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்து போட்டாச்சு. ஸோ இன்னும் வந்து நான் பானை கட்டாமல் தான் இருக்கேன். ஸோ ஏன் பானை கட்டல அதெல்லாம் நம்ம போக பார்க்கலாம். இதுக்கு வந்து மொத்தம் எத்தனை சிக்கு வந்துச்சுன்னு எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு சிக்கு தான் வந்து இதுகிட்ட இருந்துச்சு. அதாவது மொத்தம் 5 சிக்கு ஆச் ஆயிடுச்சு. வெறும் ஒரு சிக்கு மட்டும்தான் வந்து நெஸ்ட் அவுட் ஆச்சு. ஸோ அடுத்து வந்து செகண்ட் பேர் ஸோ தூம் 2 இதோட மேல் எங்கே போச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து நான் சொல்கிறேன். ஸோ ஒவ்வொன்றா சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து 2 சிக்கு வந்து ஹேட்ச் ஆகி வெளியே வந்துச்சு. பட் பரவாயில்ல, இந்த ட்ரிப் 2 சிக்குமே ஓரளவுக்கு நெஸ்ட் அவுட் ஆகி நான் வெளியே கொண்டு வந்துட்டேன். ஸோ செகண்ட் பேர் பறிச்சது 2 சிக்காக இருந்தாலும் 2 சிக்குமே வெளியே வந்தது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ செகண்ட் பேருக்கு வந்து மேல்லாம் நம்ம பிரித்து போட்டாச்சு. ஸோ அதையும் வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து மோஸ்ட்லி எந்த பேருக்கு வந்து நான் பானை கட்டாமல் தான் இருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தேர்டு பேர், அதாவது வந்து ரிசசிவ் பைடு தூம் 3. ஸோ மேலும் ரிசசிவ் பைடு, ஃபீமேல் ரிசசிவ் பைடு ரெண்டுமே வந்து நல்ல ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகிருக்கு. நல்ல ஒரு பழகிட்டுருச்சு. ஸோ பழகினாலும் நல்ல மேட்டிங்லாம் ஆகிட்டு இருக்குது. ரெண்டாவது வந்து கட்டில் போன்லாம் சாப்பிடுது பாருங்கள். ஸோ எந்தளவுக்கு வந்து குறித்து சாப்பிடுதுன்னு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த 2 ரிசசிவ் பைடு பேரும் பார்த்தீங்கன்னா நல்ல வந்து ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆச்சு ரெண்டையும் ஒன்றாக்கி. ஆனால் வந்து இப்போ மேட்டே ஆகி வந்து முட்டையை வந்து எக் லே பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது வரைக்கும் வந்து 2 எக் லே பண்ணியிருக்கு. ஒரு எக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லே பண்ணிச்சு. ஸோ என் ஃப்ரெண்டுக்கு வந்து கொடுத்துருக்கேன். அந்த எக்கு வந்து பொறிக்குமான்னு தெரில. ஸோ அவன் வந்து ஒரு பானையில் போய் வைக்கிறேன்னா அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ பார்ப்போம், அது வந்து நான் ஏதோ ஒரு வீடியோவில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தூம் 4. ஸோ நம்மளோட பேர் நல்ல பேர். பட் இதில் வந்து ஒரு 3 சிக்கு ஆச் ஆகிருந்துச்சு. ஆனால் வெறும் ஒரு சிக்கு மட்டும்தான் வந்து நமக்கு நெஸ்ட் அவுட் ஆச்சு. ஆனால் நெஸ்ட் அவுட் ஆனது பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் நல்லா இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொத்தியே வந்து அது கொண்டுச்சு. ஸோ எதனால் கொத்தி கொண்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பிடிச்சது அந்த பானை. அந்த பானை இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிக்கு வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு. எனக்கு ஒரு பயம் என்னென்னா நெஸ்ட் ஆகி கொஞ்ச நாள் வந்து கூடயே வச்சுருக்கணும்னு ஆசை. ஏன்னா வந்து தினை வந்து கற்றுக்கணும், சாப்பிட்றதுக்கு வந்து தினை கற்றுக்கிறதுக்காக வந்து நான் ஒன்றாவே வச்சுருந்தேன். ஆனால் அது வந்து நேற்று வரைக்கும் நல்லா இருந்துச்சு. நேற்று வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணியிருந்துச்சு. சிக்குக்கெலாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிருந்துச்சு. சரி, ஒரு நல்ல பாண்டிங்கில் தான் இருக்குது சிக்கு கூட அப்படின்னு இருந்தால். இன்றைக்கி வந்து அது பார்த்தோன்னே ரொம்ப சேடாகிடுச்சு. அந்த வந்த ஒரு சிக்கு வந்து இப்போ நமக்கு இல்லை. ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டம். அது வயலட் பேரோட சிக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தூம் 5. ஸோ தூம் 5 வந்து இந்த பேர் வந்து விட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆச்சு. மேல் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் விங்கு. ஸோ இந்த பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு ஃபீமேல் போட்டிருந்தோம், ஸ்கை ப்ளூ ஃபீமேல். அது வந்து பிரித்து போட்டாச்சு. ஸோ அது வந்து வேறு ஏதோ ஒரு மேல் கூட சேர்த்திக்கலான்னு விட்டாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தூம் 6 மேல் மட்டும் தனியாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நம்ம பேர் போட போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஐ தான் பேர் போடலான்னு இருக்கோம். ஆனால் இன்னும் வந்து நான் ரெட் ஐ சேர்த்தாமல் இருக்கேன். கொஞ்சம் நாள் கழித்து சேர்த்திக்கலான்னு இருக்கேன். இப்போ எல்லாமே வந்து நாங்கள் தனித்தனியாக படுத்தியாச்சு. அதாவது மேல் தனியாக ஃபீமேல் தனியாக வச்சாச்சு. அப்படி வந்து மேலும் ஃபீமேலும் ஒன்றா விட்டு இருந்தால் அது வந்து புது பேராக இருக்கும். ஸோ பழகத்துக்குன்னு வச்சுருக்கோம். 1-2 பேர் பார்த்தீங்கன்னா பானை வந்து கட்டாமல் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து எந்த பேருக்கும் பானை கட்டவே இல்லை. அதனால் வந்து நாங்கள் அப்படியே விட்டாச்சு. ஸோ பானை எப்போ கட்ட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நெக்ஸ்ட் வீக் தான் கட்ட போகிறோம். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கரூரில் வந்து கிட்டத்தட்ட 1 வீக்கு ஒரு 10 நாளாகவே வந்து நல்ல ஒரு மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தூம் 7 க்ரீன் பேரு. நம்ம ஃபார்மில் வந்து குட் நியூஸ் இருக்குது, பேட் நியூஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பேர் வந்து ஃபஸ்ட்டு பேட் நியூஸ் சொல்கிறேன். ஏன்னா வந்து மேல் வந்து இறந்து போச்சு. ஸோ மேல் இறந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆகுது. என்னடா அப்போ ஃபீமேல் தான் இருக்குது, சிக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்குமே, என்னடா ஆச்சுன்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ சிக்கு வந்து எத்தனை எண்ணிக்கையில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ ஒவ்வொன்றா நான் காமிக்கிறேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தம் 5 சிக்ஸு தெரியும். ஸோ எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிஜமாக வந்து இந்த ஃபீமேல் மட்டுமே அந்த 5 சிக்கை காப்பாற்றுன்னு நினச்சா அது ரொம்ப கஷ்டம்தான். ஒரு 90% வந்து வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். 5 சிக்குமே அதனால் காப்பாற்ற முடியுமான்னு எனக்கு தெரில. ஏன்னா வந்து அது மேல் இல்லாமல் அந்த ஃபீட் பண்ணுறது கஷ்டம்தான். ஃபீமேல் மட்டுமே வந்து வெறும் 5 சிக்கை காப்பாது ரொம்ப கஷ்டம். ஸோ ஒரு 3 சிக்கு 2 சிக்குனா கூட ஃபீமேல் காப்பாற்றிடும். அதனால வந்து நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன். ஸோ நம்மகிட்ட வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க இந்த சிக்ஸெல்லாம் வந்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி கொடுங்கன்னு. ஸோ நமக்கு வந்து ஏற்கனவே ஆர்டர்லாம் வந்திருக்கு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு 2 பேர் வரைக்குமே ஆர்டர் வந்து கையில் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதில் நாங்கள் வெறும் 2 சிக்கு மட்டும் ஃபஸ்ட்டு வந்து எடுத்து பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஸோ அது வந்து நாங்கள் எடுக்க போகிறோம். என்ன சிக்கு எடுக்க போகிறோன்னு வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ யாருக்குன்னு வந்து நம்ம போக பார்த்துக்கலாம். இது மட்டும் தான் பேட் நியூஸ்னு கேட்டால் இன்னமும் ஒரு பேட் நியூஸ்லாம் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து ஏகப்பட்ட பேட் நியூஸ் பார்த்துருப்பீங்க. சிக்கெல்லாம் வந்து ரேஷியோவில் ரொம்ப கம்மி தான். ஏன்னா ஒவ்வொரு கேஜிலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 சிக்கு 3 சிக்குன்னு ஒவ்வொரு பானையிலையும் இருந்துச்சு. ஆனால் ஒரு பானையில் கூட 1 சிக்கு 2 சிக்கு தான் வந்து வெளியே வந்து நெஸ்ட் அவுட் ஆச்சு. ஸோ அது நினைக்கும் போப்பே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடல்ட் பேர்லேருந்து வந்து ஒவ்வொன்றா வந்து இறந்துக்கிட்டே வருது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஃபார்ம் எப்படி போகுது எனக்கு தெரில ஃப்யூச்சரில். ஸோ நானும் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் சேர்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இங்கிட்டு வந்து ஃபீமேல் சேர்த்தலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் ஃபீமேல் சேர்த்துனா ஃபீமேல் வந்து இறந்துக்கிட்டு இருக்குது. மேல் சேர்த்துனா இங்கிட்டு வந்து மேல்ஸ் ஆகுது.
ஸோ எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ப்ளஸ் பண்ணணும், நம்ம ஃபார்மை வந்து கொஞ்சம் ப்ளஸ் பண்ணலாம், ஒவ்வொரு பேர்டாக வந்து வாங்கி ப்ளஸ் பண்ணலான்னு பார்த்தா இங்கே வந்து மைனஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ நீ வாங்குடா, நான் இங்கே மைனஸ் பண்ணுறேன்டா அப்படின்னு வந்து மைனஸ் ஆகுது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்க இந்த ரெட் ஐ தான் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து பெருசாக இருக்குது, அந்த 5 சிக்குலேயே வந்து இதுதான் பெருசாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ஹேண்ட் ஃபீடிங்க்கு இது கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்த 2வது சிக்கு வந்து க்ரீன் கலரில் எடுத்திருக்கோம். ஏன்னா பேலன்ஸ் இருக்க 3 சிக்குமே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் தான் இருந்துச்சு. ஸோ வேறு வழி இல்லாமல் இந்த க்ரீன் சிக்கு எடுத்திருக்கோம். மொத்தம் வந்து டோட்டலாக 2 சிக்கு எடுத்திருக்கோம். 2 சிக்குமே வந்து ஹேண்ட் ஃபீடிங்காக தான் எடுத்திருக்கோம். ஸோ இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள் வரைக்கும் நம்ம ஹேண்ட் ஃபீட் பண்ணி ட்ரெயின் பண்ணி தான் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ ட்ரெயின் பண்ணி தான் கொடுக்க போகிறோம் நம்ம. அதனால் கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் வந்து நான் வீடியோ முடிஞ்சால் போடுறேன். ஏன்னா வந்து ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வீடியோ வேணுன்னா கேளுங்க, கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து ட்ரைனிங் வீடியோ கேட்குறீங்க, ஹேண்ட் டேர்ம் ட்ரைனிங் வீடியோ கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து நான் அதுவும் அப்லோட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நான் வந்து ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த க்ரீன் ஃபீமேல் பானையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 சிக்கு இருக்குது. 2 சிக்கு வந்து ஹேண்ட் டேர்ம் எடுத்தாச்சு. ஸோ டோட்டலாக வந்து 5 சிக்கில் வந்து 2 சிக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம். மொத்தம் 3 சிக்கு வந்து பானைக்குள்ளே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த தூம் 8ல் பார்த்தீங்கன்னா, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தூம் 8 கிடையாது, எல்லாமே பார்த்தீங்கன்னா மேல் தான். ஸோ டோட்டலாக வந்து 4 மேல் வந்து இப்போ ஒரே கூண்டில் போட்டாச்சு. ஸோ என்ன ரீசன் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஏன்னா வந்து நம்ம என்ன பானை கட்டாமல் இருக்கோம். ஸோ பானை கட்டாததுக்கு ஒரே ரீசனு, ஏன்னா வந்து இப்போ வந்து ரொம்ப வந்து கிளைமேட் வந்து ரொம்ப டல்லாக தான் இருக்குது. ஸோ வின்டர் சீசன் அதிகமாக இருக்கிறனால குளிர் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பானை வந்து ரொம்ப ஜில்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சீசனில் வந்து நீங்கள் ப்ரீடிங் பண்ணால் ரிசல்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஏன்னா வந்து கடைசி ஆவாக வந்து கிளைமேட் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்கு. அதனால தான் வந்து நம்ம சிக்ஸோட ரேஷியோ எல்லாமே வந்து கம்மியாயிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் பார்க்க வந்து தூம் 9. ஸோ தூம் 9ல் ஃபீமேல் மட்டும்தான் இருக்குது. மேல் பார்த்தீங்கன்னா பழசில் பார்த்துருப்பீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபீமேல் வந்து இதுக்கு வந்து ஒரு 3 சிக்கு வந்து நமக்கு வெளியே வந்திருக்கு. ஸோ டோட்டலாக வந்து 4 சிக்கு சொல்லிட்டு இருந்தோம். அது வந்து ரெட் ஐ வந்து சொல்லணும் பார்த்தீங்களா, அந்த ஒயிட் ரெட் ஐ. கண்டிப்பாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு வீடியோ தனியாகவே அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ டோட்டலாக வந்து 3 சிக்கு வந்து வெளியே வந்திருக்கு. ஒரு சிக்கு வந்து நான் அப்பயே எடுத்தாச்சு. ஸோ அது வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தீங்க, நிறைய பேர் கேட்டிங்க. ஸோ என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு கண்டிப்பாக வந்து நான் ஒரு வீடியோவே நான் அப்லோட் பண்ணுறேன். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பேராக பார்த்தீங்கன்னா தூம் 10. ஸோ இதுலேயும் வந்து பேட் நியூஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஏன்னா பேரே வந்து காணாமல் போயிருக்கும். மேல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, ஒன்றா விட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த 4 மேல், அதில் வந்து ஒன்று இருக்குது. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து இறந்துருச்சு. ஸோ இறந்து வந்து 1 வாரம் ஆகுது. நல்ல ஒரு தரமான ஃபீமேலு, ஸ்கை ப்ளூ ஃபீமேலு. இதுக்கு வந்து 4 சிக்கு வந்து வெளியே வந்துச்சு. ஸோ என்ன ரீசன் தெரில. முதல் நாள் நல்லா இருந்துச்சு, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமான நிலையில இறந்து போயிருக்கு. ஏன்னா எந்த விதமான டிசீஸ்லேயே அஃபெக்ட் ஆன மாதிரியே தெரில. ஏன்னா வந்து முதல் நாள் நல்லா இருக்குது, அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்குது. எனக்கு அதான் வந்து கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 நாளே வந்து கரூரில் வந்து ஏகப்பட்ட மழை. ஸோ எல்லா ஊர்லேயும் மழை பெஞ்சிருக்கும், குளிர் அடிச்சிருக்கும். ஸோ இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்ச ரீசனாக தெரியுது. நானும் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் கொடுக்காம விட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி சீசனில் வெஜிடபிள்ஸே கொடுக்கல, ஃபுல்லாக வந்து சோளக்கரு தான் கொடுத்தேன். என்னன்னு தெரில, எனக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ நானும் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆன்டிபயோட்டிக்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தேன். ஸோ என்னால் கண்டே பிடிக்க முடியல. மோஸ்ட்லி எல்லா பானையும் நல்லா கழுவியாச்சு. ஸோ இதுக்கு வந்து ஒரு மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். என்னடா ஃபார்மில் வந்து எலிப்பெட்டிலாம் வச்சுருக்கீங்கன்னு கேட்பீங்க. ஸோ எலிப்பெட்டி எதுக்கு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு ரீசனுக்காக வந்து மாட்டுச்சுன்னா கூட மாட்டலாம்ல. ஸோ எலி வந்து இன்ன வரைக்கும் வரல. ஸோ எலி வந்தால் ஒரு ப்ரிகாஷனுக்காக வச்சுருக்கேன். ஓகே, இந்த வீடியோட ஸ்டாப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்க டிஸ்லைக் பண்ணுங்கள், யூஸ் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.